Assalamualaikum. Hi friends, welcome back to my channel. I am Akpanjari, study beauty cosmetology. இன்னைக்கு நாம ஒரு ஹெல்தியான டீ பத்தி தான் பார்க்க போறோம். சோ எல்லாத்துக்குமே நமக்கு டீ ரொம்ப பிடிக்கும். காலையில எழுந்த உடனே டீ காஃபியோட தான் அந்த நாளே நமக்கு ஆரம்பிக்கும். அப்படி நம்ம இருக்கும்போது ஒரு ஹெல்தியா ஒரு டீ போட்டு குடிக்கலாம். அதுவே மழைக்காலங்கள்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப அதிகமா நமக்கு சளி தொந்தரவு, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இதையும் சரி செஞ்சு நமக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு டீயும் நம்ம சேர்த்து போட்டு குடிக்கும் போது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து விடுபடவும் முடியும். அதுக்காக நான் கற்பூரவள்ளி இலை தான் இன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். மசாலா டீ போடலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலே இருக்கிற கற்பூரவள்ளி இலை தான் எடுத்துக்க போறேன். நீங்க எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி மூலிகை செடி ஏதாவது கொஞ்சமா வச்சுக்கோங்க. இந்த இலைலாம் நீங்க ஒரு சின்ன காம்பு நட்டு வச்சாலே போதும். அது பெரிய லெவல்ல உங்களுக்கு தளைஞ்சு வந்துடும். இதுக்குன்னு நமக்கு இடம்லாம் பெருசா வேணும் அப்படின்லாம் கிடையாது. சின்ன ஒரு தொட்டில வச்சிங்கனாலே வளர்ந்துரும். இதெல்லாம் சளி பிரச்சனைக்குலாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுக்காக நான் இந்த கற்பூரவள்ளி இலையை ஒரு 4-5 எடுத்து கிள்ளி எடுத்துக்கிறேன். நல்லா அதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நமக்கு எந்த ஒரு பூச்சியும் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம சில ஹெர்பல்ஸும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியை ஒரு 2 ஆளுக்கு நான் போடுற அளவுக்கு 2 இன்ச்சில் எடுத்துக்கோங்க. நல்லா அந்த தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த உரலில் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட உரல் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு முழு தனியாக இருக்கு இல்லையா, அது எடுத்துக்கோங்க. மல்லின்னு சொல்லுவோம், அது எடுத்துக்கோங்க. ஒரு 10 மிளகு, இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அந்த உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொடியாக உங்களுக்கு வந்துடும். இதை எப்படி நம்ம டீயில் போட்டு நம்ம யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த டீ பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். நான் டிகாஷன் தனியாகவும் பால் தனியாகவும் தான் போட போகிறேன். 2 கிளாஸ் தண்ணியில் இதை நம்ம இடித்து வச்சோம் இல்லையா, அந்த மசாலா பொருட்களை எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த கற்பூரவள்ளி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 இலையை எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு அதில் போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு அந்த இதில் இருந்து எல்லாமே இந்த சாரெல்லாம் இறங்கி நமக்கு டீயும் நல்ல கமகமன்னு வாசனையாக இருக்கும். இந்த டீ போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்மெல் வரும். அதுக்காக நான் டீ பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன டீ பவுடர் இருக்கோ அது போட்டுக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது கூட நான் வெல்லம் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் நார்மலாக இருக்கிற அந்த ஒயிட் சுகருக்கு பதிலாக வெல்லம், அந்த மாதிரி பனங்கற்கண்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நமக்கு தொண்டைக்கும் இதமாக இருக்கும். அதனால் வெல்லம் உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா இதை கொதிக்கட்டும். நல்லா அந்த கொதி வரும் இல்லையா, அப்போ அந்த ஸ்மெல் வீடு ஃபுல்லாகவே நமக்கு அந்த வாசனை நிற்கும். அந்த ஸ்மெல் நம்ம நுகர்ந்து பார்க்கும் போதே நமக்கு அந்த ஆவியே நமக்கு அந்த அளவுக்கு ஒரு அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் தரும் உங்களுக்கு, அப்படியே நல்லா அதை சுவாசிக்கும் போது. அதே மாதிரி தனியாக ஒரு பவுலில் நம்ம பால் பாத்திரத்தில் பால் காய்ச்சிக்கலாம். அதுக்காக நான் பேக்கெட் பால் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட பசும்பால் கிடச்சிதுன்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு பெரிய டம்ளருக்கு நான் பால் எடுத்துக்கிட்டேன், கெட்டி பால். ஏன்னா ஆல்ரெடி நம்ம டிகாஷன் போட போகிறோம் இல்லையா, அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிடுவோம். இது நல்லா கொதிக்க வச்சுருங்க. அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த டிகாஷன் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு அந்த டீ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அதை கலக்கி விட்டுட்டு நீங்கள் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அது டீ குடிக்கும் போது ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். காலையில் டீ குடிச்சு தான் என்னோட அந்த நாளே தொடங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது கூட நம்ம ஆட் பண்ணியிருக்க ஒன்று நமக்கு அந்த இம்யூனிட்டி பூஸ்டராகவும் ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காகவும் நமக்கு சளி தொந்தரவு, காய்ச்சல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு டீயில் இந்த இதெல்லாம் போட்டு குடிக்கும் போது அது நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்குது. நம்ம அடிக்கடி டீ குடிக்கிறது நமக்கு ஆரோக்கிய பிரச்சனை உண்டாக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மசாலா டீ போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா நமக்கு இதில் போட்டிருக்க ஒரு இன்க்ரீடியண்ட்டும் மிளகு, மல்லி, இஞ்சி இது மாதிரி எல்லாமே நமக்கு ஆரோக்கியம் நிறைஞ்சதாக தான் இருக்குது.
இது வந்து இந்த டீ குடிக்கும் போது இதில் இருக்கிற எல்லா நன்மைகளுமே நம்ம உடம்புக்கு போய் நமக்கு செரிமான பிரச்சனையை சரி பண்ணுது, இரத்த ஓட்டத்தை சரி பண்ணுது. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து சளி தொந்தரவு, இருமல் பிரச்சனை, காய்ச்சல் இதெல்லாம் சரி செஞ்சு நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த டீ வந்து ஹெல்ப் பண்ணுது. டீயே பிடிக்காது அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுடைய மனசும் ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டீயை நீங்கள் டெய்லியுமே குடிச்சிட்டே வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் அந்த நாள் பொழுதே ரொம்ப சூப்பராகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனல் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இயற்கை பொருட்களுக்கு மாறுவோம், இயற்கையை வாழ வைப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.